இறைவன் தந்தை இனியவரே, இறைவனின் தூதரே, இளைஞர்கள் உலகம் வாட்டிடும் இனிய Don Bosco. இறைவன் தந்தை இனியவரே, இனிய Don Bosco. Don Boscoவின் ஆன்மீகத்தில் யூனியன் வித் காட், பாஸ்டரல் சேரிட்டி, அடுத்து வேற என்ன இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க போகிறோம்? மத மேரி மறந்துட்ட பத்தியா? அவங்கள எப்படி நான் மறந்தேன்? Don Boscoவையும் மத மேரியும் பிரிக்க முடியாதே. Don Bosco வாழ்வின் மரியன்னை. இதை பற்றி யார் நம்மள்ட்ட பேச வரா? நம்ம சலேஷன்ஸ் தான். சலேஷன்ஸ் தான் எப்பவுமே பேசணுமா? ஏன் நம்ம யூத் கூட தான் இருக்காங்க. செல்வி பெனிட்டா அவங்க தான். Don Bosco திருத்தலம் ஐநாவரத்திலிருந்து செல்வி பெனிட்டா மரியாள் அன்னையும் ஆசிரியரும் Don Bosco என்ற தலைப்பிற்கு பேச வராங்க. இம்மண்ணில் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையும் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னையின் வளர்ப்பினிலே என்பது பாடல். இது சாதாரண பாடல் வரிகள் மட்டுமல்ல, மாறாக ஒவ்வொரு குழந்தையின் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு தாயின் பொறுப்பினை சுட்டிக்காட்டும் ஒரு உண்மை. அப்படியெனில் தாயானவள் ஒரு அன்னையாக, குழந்தையின் முதல் ஆசிரியராக திகழ்கின்றாள். இதைத்தான் நம் இளையோரின் பாதுகாவலர் புனித Don Boscoவின் வாழ்க்கை நாம் காண்கின்றோம். ஜானி போஸ்கோ தன்னுடைய 9வது வயதில் தான் கண்ட கனவில் இளையோர்களை தீய வழியினின்று நல்வழிக்கு, இறை வழிக்கு எப்படி அழைத்து வருவது என்று செய்வதறியாது திகைத்து நின்ற பொழுது அக்கனவில் தோன்றிய இறைமகன் இயேசு சிறுவன் ஜானி போஸ்கோவிடம், நான் உனக்கு ஒரு ஆசிரியரை கொடுப்பேன், அவருடைய வழிகாட்டுதலின் பெயரில் நீ அனைத்தையும் கற்றுக்கொள்வாய் என்று கூறி அன்னை மரியாளை ஆசிரியராக ஒரு சிறந்த வழிகாட்டியாக கொடுக்கின்றார். அன்று கல்வாரி மலையில் சிலுவையில் தன் ஆவை ஒப்படைக்கும் தருணத்தில் யோவானிடம் அன்னை மரியாளை இதோ உன் தாய் என்று கூறி ஒப்படைத்த இயேசு Don Boscoவிற்கும் தம் தாய் மரியாளை வாழ்வின் வழிகாட்டியாகவும் நெறிப்படுத்தும் ஆசிரியராகவும் கொடுக்கின்றார். அந்த அன்னையின் துணையால் தான் Don Bosco தன் வாழ்நாளில் பல புதுமைகள் செய்தார். இப்புவியில் வாழும் ஒவ்வொரு தாயும் தன் குழந்தைகளுக்கு உலக படிப்பினைகளை கற்றுக் கொடுப்பது போல அன்னை மரியாள் இறை படிப்பினைகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆசிரியராக திகழ்கின்றார். இது எல்லளவும் ஐயமில்லை. இதை முழுவதும் தன்னுடைய புவி வாழ்வில் அனுபவித்தவர்தான் நம் தந்தை புனித Don Bosco. புனித Don Boscoவின் வாழ்க்கையை சற்று கவனித்து பார்க்கும் பொழுது இப்புனிதரின் வாழ்க்கையில் மரியா வந்தார், சென்றார், வென்றார் என்று தான் கூற வேண்டும். அதாவது Don Boscoவின் வாழ்க்கையில் ஒரு சிறந்த ஆசிரியராக, தாயாக அன்னை மரியாள் வந்தார். அத்தோடு நின்று விடாமல் அவரோடு தொடர்ந்து சென்றார், அவரோடு உடன் பயணித்தார், அவருடைய எல்லா சூழல்களையும் துணை நின்று உதவினார். அவரே ஒரு கருவியாக பயன்படுத்தி எண்ணற்ற இளையோரை வென்றார், பல்வேறு இளையோரை இறைப்பதம் சேர்த்தாள். Don Bosco ஏழை குடும்பத்தில் பிறந்து வறுமையில் வளர்ந்தாலும் ஒரு குருவானராக மாறி பல ஏழை எளிய இளையோரின் நண்பனாக, வழிகாட்டியாக மாறினார். அத்தோடு தன் வாழ்நாளிலேயே தன்னுடைய தனித்திறமையினாலும் சிறந்த வாழ்வினாலும் ஒரு புனிதமிக்க குரு என்று அனைவராலும் போற்றப்பட்டார். இளையோர்களை இறைவனிடம் கொண்டு சேர்க்க, அவருடைய ஆன்மாக்களை கடவுளுக்காய் வென்றிட பல இடர்பாடுகளையும் தாண்டி சலேஷ சபையும் தோற்றுவித்தார். இவை அனைத்தும் Don Boscoவால் எப்படி செய்ய முடிந்தது என்றால், அன்னை மரியாளை தன் தாயாக, ஆசிரியராக ஏற்றுக்கொண்டதனால்தான். அதனால்தான் தன் வாழ்வின் இறுதியில் அவரால் சொல்ல முடிந்தது, எல்லாம் மரியாளின் செயல் என்று. படித்தவர்கள் மட்டும்தான் ஆசிரியர்கள் என்பதல்ல, பட்டங்கள் பெற்றவர்கள் மட்டும்தான் ஆசிரியர்கள் என்பதல்ல, மாறாக வாழ்வின் எல்லா தருணத்திலும் பணிவோடு வாழ்பவர்களும் பரிவோடு வாழ்பவர்களும் சிறந்த ஆசிரியர்களே. இதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு அன்னை மரியாள். Don Boscoவின் வாழ்க்கையில் ஒரு ஆசிரியராக மட்டும் திகழவில்லை அன்னை மரியாள், பல்வேறு செயல்பாடுகளின் வழியாக ஒரு ஆச்சரியம் மூட்டுபவளாகவும் திகழ்ந்தாள் என்றே சொல்ல வேண்டும். Don Boscoவை போல நாமும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அன்னையின் பக்தியை பரப்புவோம், புதுமைகள் பல காண்போம். கண்டிப்பாக அன்னை மரியாள் நம் அனைவருக்கும் ஒரு சிறந்த அன்னையாகவும் ஆசிரியராகவும் இருப்பார். அனைவருக்கும் Don Boscoவின் விழா வாழ்த்துக்கள். இறை இயேசுவே, உமது அன்னையை இளைஞர்களின் தந்தை Don Boscoவிற்கு அன்னையாகவும் ஆசிரியராகவும் உதவியாளராகவும் தந்து அவரின் பணித்தளத்தை அடையாளம் காண்பித்து சலேசிய சபையை தோற்றுவிக்க தூண்டினீர். எங்கள் சலேசிய குடும்பத்தின் மீது என்றும் உமதன்பு பார்வை இருக்கட்டும். நாங்களும் எப்போதும் எங்கள் மத்தியில்
மரியன்னையின் உயிர் துடிப்புள்ள பிரசன்னத்தை உணர்வோமாக. திரு அவையின் தாயே, அனைத்து மக்களின் ஆதரவே, உமது வழிகாட்டுதலால் நாங்கள் என்றும் உமது எல்லையற்ற அன்பின் சாட்சிகளாக இளைஞர்களுக்காக வாழ்வோமாக. ஆமென்.